வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா, திருச்சி மாவட்டத்திலருந்து பேசுறோம் நம்ப. இங்க ஒரு கிராமத்துல வந்து ஒரு லாரி டிரைவரா இருக்காரு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, லாரி டிரைவரா வந்து தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாங்க அத பத்தி இன்ட்ரோ எடுக்கலாம். அவங்க என்னென்ன வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஃபினான்ஷியலி எப்படி சப்போர்ட் பண்றாங்க, அவங்க என்ன மாரி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அத பத்தி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விபீஷ்ணன். கரூர் மாவட்டம், குளித்தலை தாலுக்கா, நெய்தலூர் காலனி. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் முடிஞ்ச அளவுக்கு தற்சார்பு பொருளாதாரத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி வாழ்ந்துடுறப்ப நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், பொருளாதார சேமிப்பு, அப்படி வாழ்கிறப்ப நம்ம மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். அதனால் நான் இதுக்கு எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னா, நான் ஒரு ஓட்டுநராக இருந்தேன். அப்போ ஓட்டுநராக இருக்கப்போ வழியில் சமையல் பண்ணி சாப்பிட வேண்டியிருக்கும். அப்போ எண்ணெய் பொருட்கள்லாம் வழியில் வாங்க வேண்டியிருந்துச்சு. அப்போ வாங்கிட்டு பயன்படுத்துகிறப்ப அந்த எண்ணெய் பொருட்கள் வந்து தரமில்லாததாக இருந்துச்சு. அதை விட முக்கியமாக ஓட்டுநருக்கு எப்பொழுதும் கை கால் வலிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதிக கை கால் உழைப்பு இருக்கிறதுனால அதை வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ இரவு பகல் ஓட்டுறோம், கண்ணுக்கு மூட்டு வலியெல்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து தரமற்ற எண்ணெயை பயன்படுத்துகிறோம். அப்போ நான் ஒரு இடத்துல புத்தகத்தில் படித்தேன், தரமான எண்ணெய்கள் பயன்படுத்துகிறப்ப இயற்கை முறையில் விளைஞ்ச எண்ணெய்களையும் அதை பொருட்களை பயன்படுத்துகிறப்ப இந்த முழங்கால் முட்டிகள் வலியெல்லாம் குறையும், தேய்மானம் குறையும் ஏற்படும் அப்படின்னு படித்தேன். அப்புறம் வீட்லேயும் வந்து சொன்னேன். வீட்டில் இருக்க தாத்தாவும் அது உண்மைதான், நாங்களாம் அப்படி தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம வீட்டில் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுமாதிரி நீங்களும் போய் வண்டியில் வாகனத்தில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நானும் வாகனத்தில் வாங்கி பயன்படுத்தினேன். பல நண்பர்களுக்கும் கொடுத்து பார்த்தேன். அப்போ நல்லா இருக்குது, இது நிஜமாலும் உங்களுக்கு கை கால் வலியெல்லாம் குறையுது இந்த சுத்தமான இயற்கை முறையில் செஞ்ச எண்ணெய்களை பயன்படுத்தும்போது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ 1 மாதம் 2 மாதம் ஒரு 6 மாதம் பயன்படுத்தினோம். வலிகள் நிஜமாலும் தேய்மானம் குறைவு ஏற்பட்டுச்சு. இப்போ நிறைய டிரைவர்கள் நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வாங்கின இடத்தையும் சொன்னேன், எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கேயே சொன்னேன். அப்புறம் போய் வாங்கினாங்க. பல பேர் இல்லைங்க எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தேன், வாங்கி கொடுக்குற இடத்துலையும் தரமற்றதாக இருந்துச்சு. அப்புறம் யோசனை பண்ணேன், இது நம்மளுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, நல்லா இருக்குன்னு ஓட்டுநர் வாகன தோழர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இயற்கை முறையில் விளையிறவங்கள பார்த்து வாங்கி அதை வீட்டிலேயே செஞ்சு நிறைய நபர்கள் கொடுத்தேன். உற்பத்தி விலையிலேருந்து சும்மா ஒரு குறைந்த அளவு லாபம் மட்டும் வச்சுட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால் நிறைய வெளி கடைகள்லாம் அதிக விலையில் இருக்கும், தரமாக இருக்குதுங்க அப்படிங்கிறது கேரண்டி கிடையாம இருந்துச்சு. அதனால் சுயமாக உற்பத்தி பண்ணி அதை வந்து நம்ம கொடுக்குறப்ப அவங்க நல்லா பலன் அடைகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் வெளி இடங்கள்லாம் விலை அதிகமாகவும் இருக்குது, தரமற்றதாகவும் இருக்குது. நம்ம தரமாகவும் விலை எவ்வளோ மலிவில் கொடுக்க முடியுமோ அதை வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு கொடுக்குறப்ப நிறைய பேர் அதை வாங்கி மகிழ்ச்சி அடைகிறப்ப எனக்கு மகிழ்ச்சி அடையுது. எனக்கு எப்பொழுதும் மக்கள் சேவை தான் முக்கியம். ஏன் அது எப்படி எனக்கு வந்துச்சுன்னா, நான் வந்து பயன்படுத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க, நான் கற்றுக்கிட்ட புத்தகங்கள்லாம் முடிந்த அளவுக்கு இயற்கை முறையில் வாழுங்க அப்படின்னு தற்சார்புகளை சொன்னாங்க. நான் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு கருவேலம் பல்படி, நிறைய பல்படிகள் நானே வேப்பம் பல்படி, துளசி பல்படி, குப்பைமேனி பல்படி வீட்டிலே பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சோப்பும் நானே தயார் பண்ணிக்கிறேன். 1 வயது குழந்தைக்கு கூட கொடுக்குறேன் என் குழந்தைக்கு. அது 1 வயசுலேருந்து இப்போ நான் என் குழந்தை 9 வயசு ஆகுது. 9 வருஷமாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். நல்ல தேங்காய் எண்ணெய் சோப்பு ரொம்ப நல்லா பலன் கொடுத்துச்சு. உடல் துர்நாற்றம் இல்லாமல் இருந்துச்சு, வாசமாக இருந்துச்சு. அப்புறம் அது கெமிக்கல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறனால நம்ம அதை வந்து பயன்படுத்துகிறப்ப உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. அப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளோட பொருளாதாரம் சேமிக்கவும் முடியும், ஆரோக்கியம் மேம்படுறப்ப நம்ம மருத்துவ செலவுகள் குறைக்கப்படும். தோல் தான் உடல்லையே பெரிய பாகம். அந்த தோல்களுக்கு நம்ம மிருதுவான நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தி காலகாலமாக தோலை மேம்படுத்தி தோல் சுவாசம் ஏற்படுறதுக்கு மற்ற பாம் ஆயில் எண்ணெய்களை பயன்படுத்துகிறப்ப, அதில் தயாரிக்கிற சோப்புகளை பயன்படுத்துகிறப்ப அந்த தோல் சுவாசம் நம்ம நினச்சிக்குவோம், தோல் தான் வந்து என்ன அதனால் என்ன நினச்சிக்குவோம், மூக்கை விட நுரையீரலை விட பெரிசா சுவாசிக்கக்கூடியது தோல் தான். உடலில் பெரிய பாகமும் தோல் தான். அதனால் அந்த தேங்காய் எண்ணெய் சோப்பை பயன்படுத்துகிறப்ப நம்மளுக்கு மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அப்போ நம்ம மருத்துவரை தவிர்க்க முடியும், பணம் சேமிக்க முடியும், மகிழ்ச்சியாக வாழலாம். அப்படி இருக்கப்ப நிறைய நண்பர்கள் கேட்குறப்ப நான் தரமான இயற்கை முறையில் தொழு உரத்தில் தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், கடலைப்பருப்பு, எள் அதெல்லாம் வாங்கி முதல்ல செக்கில் அரைச்சி கொடுத்தேன், பலனடைஞ்சுது. ஆனால் விலை எனக்கு அதிகமாக இருந்தனால கட்டுப்படி ஆகலை, அவங்கள்ட்ட இப்படி பண்ணுறதுனால. அப்புறம் நானே சுயமாக இப்போ குத்தகைக்கு எடுத்து ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கருக்கு குத்தகை எடுத்து அவங்கள்ட்ட என்னோடய உழைப்பாளிகள்கிட்டலாம் வேலை செய்கிறவர்கள்ட்டலாம் உரத்தை பயன்படுத்தாமல் தொழு உரங்களையே கொடுத்து அதை உற்பத்தி பண்ணி அந்த எண்ணெயவே நான் வந்து செக்கு முறையில் பண்ணி அதுவும் குறைந்த நேரத்திலே பயன்படுத்தி
குறைந்த நேரம்னா, இது எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் அரைச்சு, அதை அப்போவே மக்களுக்கு கொடுக்குறப்ப, அவங்களுக்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும். அவங்களுக்கு இன்னும் அதோட நறுமணம், அதோட தன்மை, அதோட மருத்துவ குணங்கள்லாம் அப்படியே கிடைக்கும். அப்படிங்கிறப்ப இன்னும் அது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் உணர முடிஞ்சுது. அதை நீங்கள் பயன்படுத்துகிறப்பே தெரியும். நீங்களே சுயமாகவும் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் என்கிட்ட பார்க்குறப்பயும் உங்களுக்கு சுயமாக தெரியும். எவ்வளோ இதை நேர்த்தியாக ஒரு பொருளை நேர்த்தியாக செய்கிறப்போ அதோட தரம் தெரியும் உங்களுக்கு. அதனால் நீங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் 3 மட்டும்தான் சுயமாக செஞ்சு, நாட்டு மர செக்குலேயே வாகை மரம், கல் செக்கு இதிலேயே வாங்கி கொடுத்து கண்ணுக்கு முன்னாடியே அரைச்சு, அதை வந்து அப்போ யார் கேட்குறாங்களோ அப்போ அரைச்சு அப்போவே பேக் பண்ணி அப்போயே அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நல்லா போய்கிட்டு இருக்குது. நல்லா ஆரோக்கியம் மேம்பட, பொருளாதாரம் சேமிக்க என்னைய தொடர்பு கொள்ளலாம். மற்றும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சட்டைலாம் துவைக்கிறதுக்கு அதிக கெமிக்கல் உள்ளதை போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் நான் வந்து குறைந்த கெமிக்கல் பயன்படுத்தி உடலை ஆடைகளை எளிதாக துவைக்க ஒரு 1/2 மணி நேரத்திலே 20, 30 துணி துவைச்சிடலாம். உடல் உழைப்பும் குறைவு, நம்மளோட சேமிப்பும் அதிகமாகும். அது மாதிரி துணி துவைப்பது இன்னும் சில பொருட்கள் அவ்வளோதான். ஏன் சுயசார்பாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பல்பொடி யாராவது விரும்பி கேட்டாங்கன்னா, அதையும் உற்பத்தி விலையில வாங்கி நாட்டு மருந்து கடையில் வாங்கி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். வீட்டிலேயே வேப்ப மரம் இயற்கையாக வளர்க்குறேன், துளசி செடி வளர்க்குறேன். அது மாதிரி நிறையா நம்ம பயன்படுத்துகிறப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படும். குளியல் சோப்பு, தேங்காய் எண்ணெய் சோப்பு மட்டும் தான் பயன்படுத்துகிறேன். பாத்திரம் விளக்குறதுக்கு அது மாதிரி தான். நம்ம இயற்கை முறையில் செய்கிற தேங்காய் எண்ணெயிலேயே சாம்பல் சோப்பு, அதையும் பயன்படுத்துகிறோம் பாத்திரம் விளக்குறதுக்கு. மற்றபடி குறைந்த கெமிக்கலை பயன்படுத்துகிறப்பையும் நம்ம மேம்படலாம், உடலை, பணத்தை சேமிக்கலாம். அப்படிங்கிறதுனால மக்கள் அதிகம் வந்து அதை வந்து பயன்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தையும் பண சேமிப்பையும் பயன்படுத்துங்க. வாழ்க்கையை பற்றி நீங்கள் விளக்கமாக சொன்னீங்க மக்களுக்கு. இப்போ நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் உங்களால் ஈஸியாக வாழ முடியுது. டவுனில் இருக்கவங்களும் இந்த மாதிரிலாம் பொருள்லாம் கிடைக்குமாங்கய்யா? எப்படி நான் உங்களை நம்புறது? அதை எப்படி உங்களை நம்புறது? எப்படி உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் அனுப்புறது? நாங்களும் வாழணும், அதை பற்றி கற்றுக்கணும்னா எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்? அது கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லா. ஏன்னா டவுனில் இருக்கவங்கலாம் இல்லை கிராமம் கிடைக்காது. அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. நிறைய கேட்டிங்க. முடிந்த அளவுக்கு நம்மளே தற்சார்புல நம்மளே அந்த பொருட்களை தேடி போய் எடுத்து தரம் பார்த்து நம்ம செய்கிறது தான் தற்சார்பு. நம்மளே நம்மளுக்குள்ள அந்த பொருள்களை தேடி அதை தரம் பார்த்து தயாரிப்பு முறையை நன்கு தெரிந்து செஞ்சுக்கிட்டு உடலையும் ஆரோக்கியம் மேம்படுத்திக்கிறது, பணத்தையும் சேமிச்சுக்கிறது, அதுதான் சரியான விஷயம். ஆனால் நீங்கள் அதை போய் தேடி பார்க்கணும். எது நல்ல பொருள், அதை எப்படி சேமித்து அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது. இப்போ நகரத்தில் வாழ்கிற மக்கள் தங்களோட வேலைகளின் காரணமாக, மற்ற வேலைகளின் காரணமாக அதில் அறிதல் இல்லாதனால தேவைப்படும் உங்களுக்கு. ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியல. நீங்கள் அது தேவைப்படும் போது வேணுன்னா சொல்லுங்கள். ஆனால் இது வியாபார நோக்கில் இதில் நான் பண்ணுறதில்ல. ஒரு மக்கள் சேவையாக தான் நான் இதை தொடங்கினேன். நான் நலம் அடைஞ்சேன். நான் ஓட்டுநராக வந்து இந்த முட்டிக்கால் கையெல்லாம் வலி வந்தப்போ நான் இப்படியே பயன்படுத்தி நுகர்ந்து பார்த்து நல்லா இருந்துச்சோ, அது மாதிரி தான் மற்றவனும் நுகரணும், நலமாக இருக்கணும், பணம் சேமிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கம். பணம் சேமிக்கிறதுனா நம்ம வாங்குகிற ரூ. 100 பொருளை ரூ. 150 கொடுத்து வாங்காமல், அதை ரூ. 100 வாங்காமல் பொருளாக தரமாக பார்த்து நம்மளே செஞ்சுக்கிறது தான் தற்சார்பு. ஆனால் வந்து இப்போ அது தெரியல அப்படின்னா, அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இலவசமாகவே சொல்லிக் கொடுப்பேன். தொடர்பு கொள்ளுங்க, என் நம்பரை நான் தரேன். நீங்களே பண்ணிக்கலாம். முடியாத பட்சத்துக்கு எனக்கு அதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா, உங்களுக்காக நான் தனிப்பட்ட நேரத்தை எடுத்துக்கிட்டு அதை செஞ்சு கொடுப்பேன். அது வந்து மூலிகை பொருளாக தான் இருக்கும். அதுக்கு நான் பெருசளவு பணம் வைக்க மாட்டேன். என்னோடய வேலை போக்குவரத்து பொருள் வாங்கிட்டு வந்து செய்கிறத உங்களுக்கு லைவ்லேயே நான் வீடியோ எடுத்து செஞ்சு கொடுப்பேன். அப்போது அந்த அளவுக்கு தான் உங்கள்கிட்ட பணம் வாங்குவேன். எவ்வளோ பில் வாங்கியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு காமிச்சிருவேன். பொருள் தரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோப்பு இதெல்லாம் நான் இலவசமாகவும் சொல்லியும் கொடுப்பேன். தேங்காய் எண்ணெய் சோப்பு செய்கிறது, பல்பொடி செய்கிறது, இன்னும் பல வகைகள் இருக்குது. சீயக்காய் செய்கிறது, மூலிகை சீயக்காய், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் நான் இலவசமாகவே சொல்லிக் கொடுப்பேன். காசு கட்டணம் எதுவும் வாங்குறதில்ல. அப்படி இது ஆனால் வந்து சேவை கட்டணம்னு ஒன்று இருக்கும். ஏன்னா நம்ம அந்த போக்குவரத்துக்கு போயிட்டு வர பொருள் வாங்குறது, அப்புறம் வாகனம் எடுத்துகிட்டு போனோம்னா அதை வந்து எல்லாருக்கும் நான் செய்ய முடியாதுல்ல. ஏன்னா பொருளாதாரத்தை இழப்பு ஏற்படுவதில்லை. என்னோட பொருளாதாரம் சின்ன பொருளாதாரம் தான். நான் ஒரு நபருக்கு ஒரு 10 நபருக்கு வேணால் செஞ்சு கொடுக்க முடியும். இந்த வேலையும் நான் செய்துக்கிட்டு என் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நான் இதை செய்யணுங்கிறப்ப பொருளாதாரம் பெருசாக எனக்கு பாதிக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு சேவை கட்டணமாக வந்து குறைந்தபட்சம் நீங்கள் விரும்பியதை கொடுத்து செய்யலாம். அதனால் கண்டிப்பாக நான் நகரத்தில் வாழ்கிறவங்களும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். அந்த தரமான பொருட்களை அந்த மூலப்பொருளையே எடுத்து நீங்களே செஞ்சு சாப்பிட்றது நல்லது. முடியலைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த சேவையை செஞ்சு கொடுக்குறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் சுயமாக அப்படி நினைக்கிறீங்கன்னா, எனக்கு அப்படி தான் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் நான் உங்களுக்கு செய்கிறேன். எனக்கும் இப்படி தான் சேவை செய்தாங்க. அதே சேவையை நான் மக்கள் சேவையாக செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கடைசியாக மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களாங்கய்யா?
முடிஞ்ச அளவுக்கு நம்மளே ஒரு நல்ல பொருளை பார்த்து வாங்கி பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியத்தையும் பணத்தையும் நல்ல மகிழ்ச்சியாக வாழணும். வாழ்க்கையே பிறப்பே வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். அது நல்ல உணவுப் பொருள், நல்ல உடைப்பொருள், பொருளும் தரமாக இருக்கணும், அதன் விலையும் நியாயமானதாக இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அப்போ வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். உணவு நல்லா எடுத்துக்கணும், நல்ல பொருட்கள் எடுத்துக்கணும், சேமிப்பும் அந்த பொருளின் விலை எவ்வளவோ அது கொடுக்கணும். ஆடம்பரத்தை நோக்கி ஓடாமல் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறது மூலிமா நம்ம மகிழ்ச்சியாக வாழலாம். அது எப்பொழுதும் எளிமையே எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். என்னை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு மாலை நேரத்தில் தொடர்பு கொள்ளுங்க. பகல் வேலையில் இருப்பேன். ஏற்கனவே என் நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நான் தொடர்பு கொள்ள முடியாது. மாலை நேரத்தில் ஒரு 6 to ஒரு 8 மணிக்குள்ள தொடர்பு கொண்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த பயிற்சி சொல்கிறத நான் சொல்லுவேன். அல்லது என்னோட பொருட்கள தேவைப்படும்போது நீங்க வாங்கிக்கலாம். கட்டாயமா என் பொருட்கள வாங்கணும் இல்ல. அருகில் இருக்க இடத்துலயே நீங்க தரம், நயம் பார்த்து வாங்கணும். அதுதான் விஷயம். நான் சொல்லியிருக்கேன். நயம்ங்கிறது அது பொருளும் தரமா இருக்கணும். அந்த பொருள் உண்மைதானான்னு நேசிச்சு பார்க்கணும். நேசிச்சுன்னா உணர்வுபூர்வமா பார்க்கணும் அந்த பொருள். யாரோ சொல்லிட்டாங்க, நல்ல பொருள் இது அப்படின்னு போய் வாங்கக்கூடாது. பொருள வாங்கி நீங்க பயன்படுத்தி, அத பார்த்து உண்மையா இருக்கிறத வாங்குங்க. உங்கள்ட்ட யாரு உங்க பொருள் குடுத்து, சரியில்ல நான் திரும்ப எடுத்துக்கோன்னு சொல்றாங்களோ, அவங்க தான் உண்மையான ஆள். இப்போ நீங்க ஒரு ரூ. 500 குடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த பொருள் வந்து ஒரு 2 மாசம் அவங்க வந்து தரமா இருக்கும். நீங்க இந்த மாரி முறையில பயன்படுத்தினீங்கன்னா கெட்டு போகாது. அப்படி கெட்டு போச்சுன்னா, அந்த பொருள அவங்க வாங்கிக்க தயாருன்னா, அந்த பொருள் தான் உண்மையான பொருள். உங்க பொருளும் இழப்பு இல்ல. உங்க வாழ்க்கையும் சிறக்கா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நானும் அத தான் சொல்லுவேன். என்னோட பொருள் வந்து நீங்க வாங்குங்க. சரியில்ல அப்படின்னா, என் வீட்டு அட்ரஸ் நேரா வந்து என்னைய வந்து கேட்கலாம். நான் இங்கேயே தான் இருப்பேன். இங்கேயே தான் இருப்பேன். என் பொருள் வந்து எந்த நபர் வந்து குடுக்குறாங்களோ, அவங்க வந்து உறுதித்தன்மை குடுக்கணும். இத்தன 2 மாசம்னா 2 மாசம் அவங்க பொருள் தரமா இருக்கு. வாசம் வரணும். அது திடத்தன்மை இருக்கணும். உறுதித்தன்மை இருக்கணும். நயம் இருக்கணும். அதுதான் உண்ம. அந்த பொருள நம்ம வாங்கிட்டோம். இனிமேல் அவருக்கும் நம்மளுக்கும் தொடர்பு இல்ல. அப்படின்னு ஓடுற நபர்கள்ட்ட நம்ம பொருள் வாங்கக்கூடாது. நம்ம வாங்குன பொருள் உறுதித்தன்மையும், நயந்தன்மையும் இருக்கணும். விலையும் நியாயமான விலையில இருக்கணும். நியாயம் இல்லன்னா அந்த பொருள போய் வாங்காதீங்க. பொருள ஃபர்ஸ்ட்டு வாங்கி பார்த்து வாசனை, திடம், சுவை இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தருதான்னு உணர்ந்து பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அத வழிகள்லாம் கடைபிடிக்கணும். நம்மளும் கடைபிடிக்கணும். சும்மா வந்து எப்படி அந்த ஒரு பொருள பயன்படுத்த தெரியாம பயன்படுத்திட்டு, தப்பா பயன்படுத்திட்டு, நான் அத வந்து சொல்லக்கூடாது. ஆனா நம்ம குடுக்குற பொருள் வந்து கேரண்டி இருக்கும். நீங்க வந்து திரும்பவும் வந்து கேட்கலாம். சட்டைய புடிச்சு கேட்கலாம். "ஏங்க உங்க பொருள் எப்படி தரமா இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப எப்படி இருக்குன்னு?" கேட்கலாம். அதுக்கு நான் உறுதியா பொறுப்பேத்துக்குவேன். உங்க பணத்துக்கு நான் கேரண்டி. என் பொருளுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பா வாங்குங்க, பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஒரு தாட்டி வாங்கிட்டீங்கன்னா, அதோட தன்மையும், உங்களுக்கு எவ்வளோ பணம் மிச்சம் அப்படிங்கிறதையும் அந்த பணம் மிச்சங்கிறது உங்களோட சேமிப்பு. அதனால நயமாவும் சேமிப்பையும் நீங்க கடைபிடிங்க. பொருளாதாரம் உங்களுக்கு சேமிக்கப்படும். வாழ்வியல் சிறக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். என்ன நண்பர்களே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்களா? நல்லா சுவாரஸ்யமா ஐயா சொன்னாரு. விபிஷன் ஐயா சொன்னாங்களா? ஒரு காட்டுப்பகுதியில இருந்துட்டு எப்படி வந்து ஒரு லாரி டிரைவரா வந்து ஒரு ஃபினான்சியலா வந்து எப்படி குடும்பத்த மேனேஜ் பண்றாங்க, நோய் நொடி இல்லாம இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் வேணும்னா, நீங்க வந்து கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. அவர நேர்ல கூட விசிட் பண்ணி அவங்களோட எண்ணெய், சோப் ஆயிலு, சோப்பு, அதே மாரி பல்பொடி, மூலிகை பொடி எல்லாமே அவங்க வித்துட்டுருக்காங்க. எல்லாம் கிராமத்துல கிடைக்கிறது தான். தேவைப்படுறவங்க கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. லோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இதுபோல் பல நல்ல விஷயங்கள அடுத்த வேளையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.